வெல்கம் டு MJ Temps சேனல். இன்றைக்கி நம்ம MJ Temps சேனலில் ஆனு ஸ்பெஷல் பார்க்க போகிறோம். உங்களுக்கு தொண்டையில் கரகரப்பா, தும்மலா, இருமலா, பயப்பட வேணாம். ஏன்னா நம்ம ஆனு ஸ்பெஷல் ஆனு வைத்தியம் ஒன்று சொல்லி கொடுக்க போகிறாங்க. 13 பொருட்களை வச்சு அந்த வைத்தியம் எப்படி அப்படிங்கிறது தான் இன்றைக்கி செக்மெண்ட் பார்க்க போகிறோம். அவங்க கஷாயம் அது கொடுத்தாங்க பாருங்கள், 5 நிமிஷம் 10 நிமிஷம்லாம் இல்லைங்க, குடித்த மறு நிமிஷமே அது இம்மீடியட்டாக கேட்குது. மேபி நம்ம அப்படி சொல்லலாம், இமீடியட் நிவாரண குடிநீர் அப்படின்னு வச்சுக்கலாம் இல்லையா, அதை பேரை நம்ம அப்படி சொல்லலாம். ஸோ அதுதான் எப்படி செய்கிறது, ரொம்ப ஈஸி. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம பண்ண போகிறோம். அது எப்படிங்கிறது நம்ம ஆனு வைத்தியமில் அவங்க சொல்லிக் கொடுக்க போகிறாங்க. பார்க்கலாமா? ஆர் யூ ரெடி? ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்: கொத்தமல்லி விதை 100 கிராம், சுக்கு 50 கிராம், ஓமம் 50 கிராம், சீரகம் 50 கிராம், மிளகு 50 கிராம், சித்திரத்தை 50 கிராம், கண்டத்திப்பிலி 50 கிராம், பட்டை ஒரு 5 பீஸ், விரலி மஞ்சள் 2, அதிமதுரம் 50 கிராம், துளசி உலர்ந்தது 50 கிராம். அப்படி ட்ரைட் துளசி இல்லைன்னா நம்ம இலையை பறித்து நம்ம காய்ச்சும் போது போட்டுக்கலாம். கிராம்பு 30 கிராம், அரிசி திப்பிலி 50 கிராம். இப்போது நம்ம எல்லா ஐட்டமும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் எடுத்து ஒரு பிளேட்டில் தாம்பலம் மாதிரி தட்டில் எடுத்து ரெடி பண்ணியிருக்கேன். கொத்தமல்லி, சுக்கு, மிளகு, கண்டத்திப்பிலி, அரிசி திப்பிலி, பட்டை, கிராம்பு, துளசி இலையாக பறிச்சிருக்கிறேன். உலர்ந்தது இல்லை அப்படிங்கிறனால இலையாக பறித்து வச்சுருக்கேன். விரலி மஞ்சள், ஓமம், சீரகம், சித்திரத்தை, அதிமதுரம். இப்போது அதிமதுரம், சித்திரத்தை, கண்டத்திப்பிலி, அரிசி திப்பிலி அதெல்லாம் மிக்சியில் டைரெக்டாக போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் அரைப்படாது. அதனால் முதலே நம்ம இந்த மாதிரி சின்ன ஆட்டுக்கல்லில் இடிச்சிக்கலாம். இடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது எல்லா ஐட்டமையும் நம்ம மிக்சியில் இப்போ போட்டுக்கலாம். விரலி மஞ்சளை இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். சின்னதாக கட் பண்ணி ரவுண்டாக கட் பண்ணி நாம் மிக்சியில் போட்டுடலாம். அப்போ நம்ம இடித்து வச்ச அந்த சித்திரத்தை, அதிமதுரம் அந்த ஐட்டமும் போட்டு இப்போ மிக்சியில் நல்லா பவுடராக நைஸாக வர மாதிரி பாருங்கள். நம்மளோட கஷாயம் பவுடர் ரெடி. அடுத்தது என்ன பண்ண போகிறோம்? ஒரு பாத்திரத்தில் தண்ணி, அதாவது 3:1, 3 டம்ளர் தண்ணிக்கு 1 டேபிள் ஸ்பூன் அந்த பவுடர் நம்ம எடுத்துக்கிறோம். அதை போட்டுட்டு கொதிக்க வைக்கிறோம். சுண்டெல்லாம் காய்ச்ச தேவையில்லை, கொஞ்சம் கொதிச்சாலே போதும். ஸோ நான் துளசி இலை உலர்ந்தது நான் பண்ணலை அப்படிங்கிறனால துளசி இலையாக அப்படியே போட்டுறேன். காய்ச்சும் போது போட்டால் போதும். பாருங்கள், இப்படி கொதி வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது நம்மளோட கசாய தண்ணீர், தட் இஸ் நிவாரண குடிநீர் நம்ம சொன்னோம் இல்லையா, அது ரெடி. அதை நம்ம ஃபில்டர் பண்ணிக்கிறோம். ஒருத்தர் 1/4 டம்ளர் குடித்தா போதும். குழந்தைங்க அப்படிங்கும்போது இன்னும் கொஞ்சம் கம்மியாக, அதாவது ஒரு 2.5 ml அந்த மாதிரி அளவுக்கு சின்ன குழந்தைங்கன்னா அந்த மாதிரி கொடுத்தா போதும். இப்போ பாருங்கள், நான் குடிக்கிறேன். நல்ல தொண்டைக்கு இதமாக இருந்தது. ஏன்னா கொஞ்சம் வெதுன்னு குடித்தேன்னா செம்மையாக இருந்தது. என்ன நேர்களே, பார்த்தீங்களா எவ்வளோ ஈஸியாக நம்ம ஆனு வைத்தியம் அந்த நிவாரண குடிநீர் அவங்க பண்ணிட்டாங்க. கொஞ்சம் பொருள் நம்ம வீட்டில் இருக்கிற பொருள், மீதி பொருள் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதனால் பயப்படவே தேவையில்லை. ஸோ எப்படி நம்ம வீட்டில் ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸ் வச்சுருப்போம் இல்லையா, கண்டிப்பாக அந்த பேசிக் ஐட்டம்ஸ், ஒரு சில ஆயின்மெண்ட், காட்டன் இப்படிலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இந்த பவுடரையும் அரைச்சி வீட்டில் வச்சுக்கோங்க. இம்மீடியட்டாக தொண்டை கரகரக்குது, இல்லை தும்மல், நான்ஸ்டாப்பாக எல்லாரும் ஸ்னீஸ் பண்ணுவாங்க பார்த்துருக்கீங்களா, கண்டினியூஸாக ஸ்னீஸிங் இருக்கும். அதெல்லாம் இதை குடித்தா
இம்மீடியட்டாக ஸ்னீசிங் வந்து ஸ்டாப் ஆகிடும். ஸோ கண்டிப்பாக இது வந்து என்னோட அனுபவத்தில் நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். என் 2.5 வயசு குழந்தைக்குமே நான் இதுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ இம்மீடியட்டாக நம்ம வந்து டேப்லெட்லாம் எடுக்கிறதுக்கு பதிலாக இது வந்து ஃபஸ்ட் எய்ட் மாதிரி நம்ம இந்த குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். குடிச்சு பாருங்கள். ஏன்னா மழை வருது, கிளைமேட் சேஞ்ச் ஆகுது, எல்லாருமே இதை நம்ம வந்து க்ராஸ் பண்ணி தான் வந்து ஆகணும். இந்த சளி, இருமல், கரகரை அது எல்லாமே குடிச்சு பார்த்துட்டு வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வேறொரு செக்மெண்ட்டில் நான் உங்களை சந்திக்கிறேன். பட் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Meet you in next program. Until then, it's tata, bye bye from Mercy. Take care.